தூத்துக்குடியில் தனியார் பள்ளிக்கு செல்லும் சாலை சேரும் சகதியுமாக காணப்படுவதால் மாணவர்களின் பெற்றோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாநகராட்சி நிர்வாகம் உரிய சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி பெற்றோர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மழையால் சேதமடைந்த சாலையால் வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு உள்ளதாக புகாரானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து பெற்றோர் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்தான உண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியில் தனியார் பள்ளிக்கு செல்லும் சாலை சேரும் சகதியுமாக காணப்படுவதால் மாணவர்களின் பெற்றோர் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி நிர்வாகம் உரிய சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி பெற்றோர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். மழையால் சேதமடைந்த சாலை வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு உள்ளதாக புகாரானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகத்திடம்